ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குமரி அரஸ் ஃபேமிலி. இன்றைக்கி காலையில் சமையல் ஒன்றுமே பண்ணலை. அதாவது பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் கிடையாது. இன்றைக்கி எங்களுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி ஸ்கூல் லீவு, 2வது நாளான இன்றைக்கி லீவு. அடுத்து காலையில் என்ன செஞ்சேன் அப்படின்னா, புட்டை வச்சேன். மறுபடியும் சாதம்லாம் வைக்கல. இன்றைக்கி நேரத்தோடு தெரிஞ்சிட்டு ஸ்கூல் லீவு அப்படின்னு நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் புட்டை வச்சேன். அடுத்து கொஞ்சம் கருப்பட்டி காப்பி போட்டு வச்சுருக்கிறேன். அவங்க உள்ளி வடை வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு 5 வடை வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அந்த வடையும் இருக்குது. ஏன்னா பசங்களுக்கு இதை வச்சு அந்தளவு ஒரு சாப்பாடு கொடுத்துடலாம். அதுக்கு பிறகு மதியானம் சாதம் வாங்கலாம், மறுபடியும் குழம்பு கூட்டலாம் வைக்கலாம், அதையும் பார்க்கலாம். அடுத்து இதில் காலையில் பால் காய்ச்ச பாத்திரமும் அந்த ஒரு பிளேட் இருந்துச்சு, அதுவும் கிடக்குது. அவ்வளோதான். இதை இவ்வளோத்தையும் கழுவணும். மற்ற பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். இப்படி தான் இருக்குது கவுண்டர்டாப். இன்னும் நான் அவ்வளோத்தையுமே க்ளீன், இந்த பசங்களுக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு இருக்கிற தட்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு உள்ள வேலைகளை பார்க்கலாம். நான் இன்றைக்கி நினச்சிருக்கேன், இந்த கிச்சன் செல்ஃபில் இதில் நிறைய பாத்திரங்கள் இருக்குது. இது அவ்வளோமே தீந்துச்சு. ஆனால் இந்த ஜாமான்லாம் தீந்துடுச்சு. என்ன இது அவ்வளோத்தையும் நம்ம கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அவ்வளோமே ரொம்பவும் தூசியாக இருக்குது. பக்கத்தில் அங்கே வேலை நம்மளுக்கு நடந்ததுனால தூசியாக இருக்குது. அதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டுருக்கேன். பார்க்கலாம். நான் சாதத்துக்கு வச்சுட்டு என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ சாதத்துக்கு அடுப்பில் வச்சாச்சு. சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். எனவே இது நல்லா காயிட்டா அப்புறம் அரிசி போட்டுடலாம். அடுத்து இதில் கொஞ்சம் மீன் இருக்குது. இது அயலை மீன். இதை வெட்டி வைக்காமல் தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். எனக்கு இந்த அயலை மீனை நம்ம குழம்பு வச்சிடலாம். அடுத்து பொரிக்கணும்னா பொரிச்சிடலாம். அடுத்து இருக்குது பார்த்தீங்களா, இதில் முருங்கைக்கீரை இருக்குது. இந்த முருங்கைக்கீரையில் ஒரு கூட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டுருக்கேன். முருங்கைக்கீரை பொரியலாம் வச்சுட்டு கொஞ்சோண்டு பருப்பு போட்டு கடைஞ்சி ஒரு முருங்கைக்கீரை கடையெல்லாம் வச்சிடலாம். ஏன்னா டெய்லி மீன் நான் நேரத்தெல்லாம் கஞ்சில் போட்டு தான் குடிக்கிறதுக்கு மனசு வந்துச்சு. அதனால் இன்றைக்கி முருங்கைக்கீரை கடையில் வச்சிடலாம். நம்ம மரத்தில் உள்ளது தான். அதை உருவி வச்சுட்டேன். நல்லா உருவி எதுவும் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சாச்சு. ஏன்னா கொஞ்சம் நம்ம கடைஞ்சிட்டு கொஞ்சம் கீரை பொரியல் வச்சு வச்சிடலாம். நான் இதில் ஒரு கப்பு போல் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். இது கூட ஒரு வெங்காயமும் நறுக்கி போட்டுருவேன். அதாவது சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10 பல் போல் நம்ம போட்டுடலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் நம்ம வெட்டி போட்டுடலாம். இனிமேல் இதை அடுப்பை பற்ற வச்சிடுறேன். இதில் வெங்காயமே போட்டாச்சு. என்ன இதை 3மே நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம பருப்பு வெந்துடும்ல, ஒரு காசி வெந்த பிறகு நம்ம முருங்கைக்கீரை போட்டுடலாம். அதுக்குன்னா நான் சாதத்துக்கு அரிசி போட்டுட்டு வந்துடுறேன். தண்ணியும் கொஞ்சம் காஞ்சிடுச்சு. அரிசியும் போட்டுட்டேன்னா சாதமும் கொதிச்சிடும். சாதத்துக்கு அரிசி போட்டுட்டேன். சரி, சாதம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் பருப்பு கொதிச்சிடுச்சு. நம்ம என்ன நான் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இது நான் ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அளவு 2 தக்காளி வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இது என்ன செய்யணும்னா நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் பருப்பு வேகட்டும். வெந்த பிறகு தான் நம்ம கடையிறதுக்கு அப்போ நல்லாயிருக்கும். இங்கே வெந்துட்டா, இந்த கொதிச்சுட்டா நம்ம இந்த சமயத்தில் நான் கீரை எடுத்து வச்சுருந்தேன்ல, முருங்கைக்கீரை. இந்த கீரையை நம்ம போட்டுடலாம். போட்டாச்சு. ஒரு 2 கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். போட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கொதித்து வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம இதை எடுத்து நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். பருப்பு இந்த பார்த்தீங்களா, இவ்வளோ தான் பருப்பு வெந்திருக்கு. எனக்கு கொஞ்சம் நல்லா பருப்பு வேகணும். இந்த பக்கம் முருங்கைக்கீரை இருக்குதுல்ல, அதை நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். வதக்கியாச்சு. தேங்காயெல்லாம் போட்டாச்சு, சீரகம் எல்லாம் போட்டுட்டு எனக்கு கொஞ்சம் நல்லா ஒரு வறுவல் வந்தோன்னா நம்ம அதை இறக்கிடலாம். இந்த பக்கம் அடுப்புக்கு சாதத்தை வச்சாச்சு. இந்த பக்கம் இருந்ததா அதோதிக்கு அங்கே வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு தேங்காய் அரைச்சி குழம்பையும் கூட்டி போட்டுட்டோம் அப்படின்னா மீன் குழம்பும் கிடக்கும். இந்த பக்கம் இந்த கடை இருக்குது. பருப்பும் கொஞ்சம் வெந்துடுச்சு, முக்கால்வாசி வெந்துடுச்சு. என்ன என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த பருப்பில் இதை தண்ணி இருத்துக்கிட்டு இதை நம்ம நல்லா வடிகட்டி அதுக்குற நம்ம இந்த நல்ல இது வச்சு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துடலாம்.
பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. இதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இப்படி ஒரு மண் பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சு இதை நல்லா கடைஞ்சிடலாம். ஏன்னா இதில் மிளகாய் தக்காளி எல்லாமே நல்லா இருக்கா, எல்லாமே சேர்ந்து நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். அவ்வளோத்தையும் இதை எடுத்து போட்டுட்டு இந்த தண்ணியை மட்டும் நம்ம இருக்கட்டும். தண்ணியை மாதிரி கடைசியில் நம்ம ஊற்றிக்கிடலாம். பருப்பை வந்து இதில் எடுத்து போட்டுட்டேன். இது வந்து ஒரு மத்து வச்சு நம்ம கடையணும், அதுக்கு இருக்கட்டும். அடுத்து அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து நான் வந்து கொஞ்சம் பூண்டு வந்து உடைச்சிட்ருக்கேன். இந்த பூண்டை போட்டு வதக்கிடுவோம். இதில் வந்து கொஞ்சம் வந்து சின்ன சீரகம் அதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வதக்கிடலாம். இப்போ இதை வந்து கடைஞ்சிருக்கேன். அதாவது 1-2 பருப்பு இருக்குது. பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வந்தாலும் நல்லாயிருக்கும், இப்படி வச்சாலும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா கடைஞ்சாச்சு. இதில் பூண்டும் சீரகமும் நச்சு போட்டேன். அதாவது வதக்கி போட்டேன். அதுவும் வந்து நல்லா உப்புலாம் போட்டாச்சு, போட்டு எல்லாத்தையும் போட்டு கடைஞ்சாச்சு. இது வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் நான் வந்து ஒரு கொட்டை புளி வந்து அதில் போட்டு அதையுமே கடைஞ்சிட்டேன். சூப்பராக நல்லா அழகாக வந்துட்டு எண்ணெய் வந்து நம்ம இது கொஞ்சம் கொதித்தோன்னா அதெல்லாம் தாளசம் பண்ணி ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான். முருங்கைக்கீரை இறக்கிட்டு எண்ணெய் வந்து மீனை போய் கழுவ போகிறேன். மீனை கழுவிட்டு மீனுக்கு தேங்காய் அரைச்சி அதையும் நம்ம கூட்டி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். அப்போ வந்து நம்ம மீன் கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் பொரிச்சிடலாம் அப்படின்ட்டுருக்கேன். இதுவும் கூட்டுலாம் இருக்கா, வச்சு சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். நல்லா இது வந்து மஞ்சள் தூள் எல்லாமே போட்டுட்டேன். காய்த்தூள் மட்டும் நம்ம கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். ஏன்னா துவரம் பருப்பு பார்த்திங்களா, அதனால் நம்ம கொஞ்சம் காயத்தூள் மட்டும் போட்டுக்கிடலாம். ஏன்னா இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதித்தாலும் போதும். கொதித்தோடனே நம்ம வந்து இதுக்கு வந்து தாளசம் பண்ணி ஊற்றிடலாம். மீன் குழம்பு வந்து வச்ச பிறகு மீன் வந்து பொரிக்கிறதுக்கு அதையும் சட்டியில் போட்டாச்சு. மாற்றி போட்டிருக்கேன். இதில் ஒரு 6 மீன் போல் வச்சுருக்கேன். ஆளுக்கு ஒவ்வொரு மீன் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சாதமும் வடிச்சிட்டேன். சாதம் வடித்து அதையும் பொடியை வச்சுக்கிட்டு இருக்கேன். அது பொடிஞ்சோன்னா அதையும் நம்ம இறக்கி வச்சிடலாம். அடுத்து மீனையும் எடுத்துடலாம். அடுத்து கிச்சனில் நிறைய பாத்திரங்கள் இருந்துலாம், அதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே கழுவிட்டேன். 1-2 பாத்திரங்கள் தான் என்ன இருக்குது. குழம்பு வந்து இறக்கி வச்சிட்டேன்னா அந்த நல்லா அயலை மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. அடுத்து வந்து பருப்பு போட்டு சூப்பராக ஒரு முருங்கைக்கீரை போட்டு பருப்பு போட்டு ஒரு கடையல் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் வந்து நல்லா இருந்தது. அடுத்து வந்து முருங்கைக்கீரை பொரியெல்லாம் பண்ணி வச்சேன். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் அடுத்து சரி மீனையும் பொரித்து நம்ம எடுத்துடலாம் அப்படின்ட்டு கடைசியில் மீனையும் பொரிச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் வந்து அப்பளம் கொஞ்சம் இருந்து அந்த அப்பளத்தையும் வைக்கிற பொரித்து வச்சேன். அடுத்து டைனிங் டேபிளில் அப்படி தான் எல்லாமே இருந்துச்சு. கழுவுறது இட்லி பாத்திரம் அது இதுன்னு எல்லாமே அப்படியே இருந்துச்சு. சரி என்ன அதெல்லாம் புட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கழுவிடலாம் அப்படின்ட்டு அப்பளம் பொரித்து வச்சதை காமிக்கிறேன். இந்த இருக்குது பார்த்திங்களா, அப்பளத்தையும் அந்தளவு பொரித்து வச்சுட்டேன். அப்போ வந்து பசங்க சாப்பிட்றதுக்கு எதுனாலும் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அடுத்து சாயங்காலம் ஆகிடுச்சி. சாயங்காலம் என்ன செஞ்சேன்னா மறுபடியும் பசங்க சாப்பிட்டுட்டு போட்ட பிளேட் எல்லாத்தையும் கழுவி வச்சேன். அடுத்து வந்து காஃபி போட்டுடலாம் அப்படின்ட்டு பாத்திரத்தையும் எடுத்து வச்சேன். இப்படி தான் இருக்குது. அடுத்து இதில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இந்த கிச்சன் செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவ்வளோமே தூசியாக ரொம்பவும் அழுக்காக அப்படி இருக்குது. அதான் க்ளீன் பண்ணுறதுக்கு இது அவ்வளோத்தையுமே எடுக்க ஆரம்பித்தாச்சு. இந்த பக்கம் வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து எண்ணெய் இவ்வளோ பாத்திரம் இருக்குது, இதையும் கழுவணும். இதையும் கழுவி இதிலேயே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா காஞ்சிரும். அடுத்து காஃபி போட்டது எல்லாமே இருக்குது. இது அவ்வளோத்தையுமே இன்னும் கழுவணும். இப்போ கவுண்டர் டாப் அவ்வளோமே க்ளீன் ஆயிரும். இந்த டப்பா எல்லாத்தையுமே கழுவணும். மறுபடி வந்து இந்த பக்கம் வந்து பாருங்கள், கம்ப்ளீட்டாக இதில் அவ்வளோமே தூசியாக அப்படியே இருக்குது. இதில் இந்த பேப்பர் அவ்வளோத்தையும் எடுத்து இதில் கீழே போட்டுட்டேன். ஏன்னா வந்து இது அவ்வளோத்தையும் நல்லா தொடச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம கண்டெய்னரை நல்லா தொடச்சி எடுத்து ஜாமான் போட்டு அதுக்கு பிறகு வைக்கலாம். இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லும் இது வந்து என்ன செய்யலான்னா நல்லா இந்த பாத்திரங்கள் காயட்டும், அதுக்கு பிறகு நம்ம தொடச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி, நான் அந்த பாத்திரத்தையும் கழுவிட்டு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம். எங்களுக்கு வந்து மழை வந்து நல்லா பெஞ்சிக்கிட்டே இருக்குது.
நல்ல மழை வந்து விடாத மழையாக இருக்குது. பார்த்திங்களா, மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. கம்ப்ளீட்டாக சவுண்ட் அவங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நல்லா தூத்திக்கிட்டே இருக்குது. அதான் சரி, இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டாச்சா பசங்களுக்கு? என்ன நாளைக்கு லீவாக தான் இருக்குன்னு எனக்கு தெரியலை. சரி பார்க்கலாம். நான் வந்து இது அவ்வளோத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டு அப்புறம் இதுமோ இந்த மழை நேரம் வெளியில் போகிறதுக்கே இதுங்காது. அப்போ சரி இந்த நேரத்தில் நம்ம இந்த வேலையை முடிச்சிடுவோன்ட்டு தான் நான் வேலையை முடிச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போது செல்ஃப் அவ்வளோத்தையுமே நல்லா தொடச்சாச்சு. க்ளீனாக தொடச்சிட்டு என்ன வந்து பேப்பர் போட்டு நம்ம வைக்க வேண்டியதான். அடுத்து வந்து இந்த பக்கத்தில் வந்து அவ்வளோ பாத்திரம் டப்பா எல்லாமே கழுவி வச்சுட்டேன். சாதனம் எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுட்டு அவ்வளோத்தையுமே கழுவியாச்சு. ஏன்னா அவ்வளோமே தூசியாக இருந்துச்சு. அதனால் அந்த பக்கம் பாட்டில் வந்து கழுவி வச்சுருக்கேன். இதில் வந்து இருந்த பாட்டில்லாம் ஏற்கனவே ஒவ்வொன்றா கழுவி வச்சு மேலே உள்ள பாட்டிலில் மட்டும் அந்த பொடி ஐட்டங்கள் இருக்குது. அதையும் நம்ம வந்து ப்ரஷ் வச்சு அந்த மூடி திறந்துருக்கிற இதெல்லாம் அடைக்கிறதுக்கு நம்ம ப்ரஷ் வச்சு அதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். குக்கர் விசில் எல்லாத்தையுமே இதுனையாச்சு. எல்லா டப்பா எல்லாத்தையுமே கழுவிட்டேன். அடுத்து இந்த பக்கம் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த சைடில் இருந்தால் கவுண்டர் டாப்க்கு மேலே இருந்ததெல்லாம் அந்த இதெல்லாம் எடுத்து இந்த சைடில் வச்சுருக்கேன். அதையுமே நல்லா தேய்ச்சி எடுத்து கழுவி விட்டாச்சு. அடுப்பையும் நல்லா கழுவியாச்சு. எங்களுக்கு என்ன மழை வந்து வெறிக்கவே இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சரி, நான் வந்து இந்த வேலையை நம்ம பார்த்துடலாம் அப்படின்ட்டு அந்த அன்னைக்கு ஃபுல்லுமே இதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டேன். எங்கள் பசங்க எல்லோரும் சாதம்லாம் சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட பிறகு நம்ம வந்து பிளேட்ஸ் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா காலையில் முடிச்சு வரும்போது நம்மளோட கிச்சன் வந்து ரொம்பவும் நீட்டாக இருக்கும். நம்ம சமையல் வேலை பார்க்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இந்த பைப்பு சேனல்லாம் இந்த பைப் வந்து லீக் ஆகிட்டே தான் இருக்குது. என்ன வந்து அவங்கள வந்து இதை சரி பண்ண சொல்லணும், இல்லைன்னா வேறு ஒரு பைப் வைக்க சொல்லணும். பார்க்கலாம். அவ்வளோன்னா இப்படி தான் இருக்குது. என்ன வந்து நைட் சாப்பாடெலாம் முடிச்சுட்டு அதுக்கு உள்ள வேலைகளை பார்க்கலாம். எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட பிறகு நம்மளுடைய கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. அதாவது கழுவி வச்ச பாத்திரங்கள் எல்லாம் தான் அப்படியே இருக்குது. அடுத்து வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவியாச்சு. மறுபடியும் இந்த பாட்டில் ஐட்டங்கள் இந்த டப்பா எல்லாமே இப்படி இருக்குது. சில்வர் பாத்திரம் எல்லாமே அப்படியே வச்சாச்சு. அடுத்து வந்து நான் வந்து இங்கே என்ன பேப்பர் ஒன்று போடலாம், நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன பேப்பர் வந்து பார்க்கணும். அதாவது இது வந்து கலண்டர் பேப்பர் தான் போட்டிருக்கேன்னா, அதான் என்ன வந்து இதை இப்போ நான் அள்ளலை. என்னை வந்து அள்ளி வெளியில் போடுறதுக்கு அங்கே ஒரே மழையாக தான் இருக்குது. வேஸ்ட் எல்லாத்தையும் அள்ளி ஒரு சாக்கில் தான் வச்சு வைக்கணும். அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. நம்ம வந்து காலையில் அதை அள்ளிடலாம். அடுத்து வந்து இது இப்படி தான் இருக்குது. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி க்ளீனிங் வேலை எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம கிச்சனில் உள்ள க்ளீனிங் வேலை எப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு. அதாவது நேரத்தை வந்து நம்ம தான் மிச்சப்படுத்திக்கணும். நேரம் நம்மளுக்காக காத்திருக்காது. நான் வந்து இன்றைக்கி பார்த்தேன், நம்ம படுத்திருந்தாலும் சரி மற்ற வேலைகள் அதுக்குன்னு சொல்லி நம்ம ஒதுக்கணும். அதனால் இது மழை டைம் சமையல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருந்த நேரத்தில் அவ்வளோத்தையுமே நான் எல்லா இதையும் கழுவிட்டேன். எனக்கே ஹாப்பியாக இருக்குது. என்ன வந்து ஒவ்வொன்றா காயலைனாலும் தொடச்சி நம்ம நல்லா வாட வச்சிட்டோன்னா சூப்பராக இதாயிரும். எங்களுக்கு என்ன எத்தனை நாள் மழை பெய்யும்னு சொல்லி தெரியலை. அதனால் சரி நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.